ஹலோ மக்களே. ஸோ எல்லா மோட்டார் சைக்கிள் கம்பெனியும் ஒரு 200 to 300 சிசி கேட்டகரிக்குள்ள ஒரு அட்வென்ச்சர் ஸ்டைல் மோட்டார் சைக்கிள் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியாகணும். ஸோ நீங்கள் யார் வேணா 200 to 300 சிசி கேட்டகரிக்குள்ள ஒரு அட்வென்ச்சர் ஸ்டைல் மோட்டார் சைக்கிள் லான்ச் பண்ணலாம். பட் அதுக்கு வெதை ஹீரோ போட்டது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியாகணும். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸ்பல்ஸ் 200 அண்ட் தென் அட்வென்ச்சர் 250 அந்த தென் இப்போ ரீசெண்டாக ஹோண்டா சிபிஎக்ஸ் 200 அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அந்த லிஸ்ட்டில் அடுத்து 200 to 300 சிசி கேட்டகரிக்குள்ள ரெண்டு அட்வென்ச்சர் மோட்டார் சைக்கிள் ஒரு ஸ்கிராம்பிளர் மோட்டார் சைக்கிள் லான்ச் ஆக போகுது. ஸோ அதை பற்றி தான் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பைக்ஸை பற்றி டே டு டே அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த கூட இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இல்லை அதை பற்றி வீடியோ போடணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் மெடிக்கல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டேரெக்டாக டிஎம் பண்ணுங்க. ஸோ ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷனாக இருக்க ஒரு நியூஸை பற்றி பார்த்தலாம். ஸோ அப்பாச்சி ஆர்டிஆர் 200 4V ஸோ அதை வச்சு அப்படியே ஒரு அட்வென்ச்சர் ஸ்டைல் மோட்டார் சைக்கிள் வந்து டிவிஎஸ் மேக் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி அப்பாச்சி ஆர்டிஆர் 200 4Vல ரைடிங் மோட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த அட்வென்ச்சர் ஸ்டைல் மோட்டார் சைக்கிளுக்கு அந்த ரைடிங் மோட்ஸும் இதெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இவங்க ஹீரோ மாதிரி இந்த அப்பாச்சிக்கும் இந்த அட்வென்ச்சர் ஸ்டைல் மோட்டார் சைக்கிளுக்கும் அதை டிஃப்ரென்ஸ் காட்டினாங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை இவங்களும் ஹோண்டா சிபிஎக்ஸ் 200 மாதிரி டிஃப்ரென்ஸ் காட்டாமல் வெறும் ஹெட்லைட்டையும் ஃபேரிங்கை மட்டும் கனெக்ட் பண்ணிட்டு இந்த அட்வென்ச்சர் ஸ்டைல் மோட்டார் சைக்கிள் அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்கன்னா ஏஎஸ் 200 சிபிஎக்ஸ் 200 இந்த வரிசையில் டிவிஎஸ் 200 அப்படின்னு சேர்த்து போயிட்டே இருக்க வேண்டியதான். பட் டிவிஎஸ் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ உங்கள் பிஎம்டபிள்யூவோட இந்த மாதிரி ஸ்பேரிங்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல மோட்டார் சைக்கிளாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ கிளாசிக் லெஜண்ட்ஸான எஸ்டி மறுபடியும் மோட்டார் சைக்கிள் லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ ஜாவாவோட சப் பிராண்ட் ஜாவாவோட இந்தியன் ரைட்ஸை தான் எஸ்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ஒரு அட்வென்ச்சர் ஸ்டைல் மோட்டார் சைக்கிள் அண்ட் தென் ஒரு ஸ்கிராம்பிளர் மோட்டார் சைக்கிள் அண்ட் தென் நார்மல் ஒரு கிளாசிக் ஸ்டைல் மோட்டார் சைக்கிள் லான்ச் பண்ண போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஜாவாவில் வந்து ஒரு ஸ்கிராம்பிளர் மோட்டார் சைக்கிள் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இமேஜ்லாம் லீக் ஆனிச்சு. ஸோ அது எஸ்டி அப்படின்ற பேரில் தான் இந்தியாவில் லான்ச் ஆக போகுது. அண்ட் தென் ஒரு அட்வென்ச்சர் ஸ்டைல் மோட்டார் சைக்கிள் இது பார்க்கும்போது அப்படியே நமக்கு ஹிமாலயன் தான் ரெஃபரன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ எல்லாத்துலேயும் நம்ம அந்த ஜாவாவோட அந்த ரவுண்ட் டெயில் லேம்ப் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு மோட்டார் சைக்கிளும் ஜாவா 42 இன்ஜின் தான் ஷேர் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு 200 to 300 சிசி கேட்டகரியில் இருக்க ஸ்கிராம்பிளர் மோட்டார் சைக்கிள் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா ஸோ பெனிலியோட லியான்சியோ 250 அண்ட் தென் ஹோண்டா சிபி 350 RS. ஸோ ஹோண்டா சிபி 350 RS பற்றி சொல்லவே தேவையில்லை. ஃப்ரண்ட்டில் ஹேண்டில் பார் அந்த பின்னாடி கிராபிள்ஸை மட்டும் மாற்றி கொடுத்துட்டு இது ஒரு ஸ்கிராம்பிளர் மோட்டார் சைக்கிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ லியான்சியோ 250 கூட ஏற்றுக்கலாம். பட் இந்த எஸ்டியோட ஸ்கிராம்பிளர் மோட்டார் சைக்கிள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும். ஸோ ஒரு ஸ்கிராம்பிளர் ஃபீல் நல்லாவே கொடுக்குது. ஸோ லான்ச் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும். அண்ட் தென் இந்த எஸ்டியோட அட்வென்ச்சர் ஸ்டைல் மோட்டார் சைக்கிள் ஸோ இதில் ஹைப் ஏற்றுற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதில் டிஎஃப்டி டிஸ்பிளே யூஸ் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. ஸோ டிஎஃப்டி டிஸ்பிளே தான் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ கேடிஎம் அட்வென்ச்சர் சீரிஸ் தவிர மற்ற பைக்ஸில் நம்ம டிஎஃப்டி டிஸ்பிளே பார்க்குறதுனா இந்த எஸ்டி கிட்டே நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ வீடியோ வைஸ் பார்த்தா அவங்க டிஎஃப்டி டிஸ்பிளே யூஸ் பண்ணியிருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃபுல்லாக மேக் அவுட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்களோ நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ரொம்ப நாளாக Yamaha 300 சிசி கேட்டகரிக்குள்ள ஒரு அட்வென்ச்சர் ஸ்டைல் மோட்டார் சைக்கிள் லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் ஓடிட்டு இருக்கு. ஸோ Yamahaவை பற்றி நம்ம நம்ப முடியாது. திடீர்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணிடலாம். ஸோ R15 V4 அவங்க அப்படி தான் பண்ணாங்க. டெஸ்ட் இமேஜ் லீக் ஆனிச்சு. திடீர்னு பார்த்தா பைக்கே லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன நடக்குதோ நம்ம பொறுத்து இருந்து தான் அந்த நாவல தான் கைஸ் வீடியோட எண்டுக்கு நம்ம வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அந்த நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு அது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை கான்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் மெடிக்கல் டிஸ்கிரிப்ஷனில் தான் இருக்குது. அந்த இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வேறு டாடா பை பை.